இன்றைய சூழலில் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியவில்லை. சுத்தமான நீரை பருக முடியாத நிலை உள்ளது. நீர், நிலம் இவ்விரண்டுமே தனது தன்மையை இழந்து வருகின்றது. நீர்நிலைகள் அழிந்தும் வனவளங்கள் அருகியும் வருவதனால் நாம் இதுபோன்ற பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது. 25 ஆண்டுகளில் நாம் அனுபவித்து வந்த இயற்கை வளங்கள் இன்று அருகி வருவதை காண்கின்றோம். மணல், நீர், வனங்கள், வன உயிர்கள், புல்வெளிகள், தாதுகள் என எண்ணற்ற இயற்கை வளங்களை நாம் பெற்றுள்ளோம். மனித இனத்தின் பெருங்கொடை இயற்கை வளம்தான். மனிதன் இயற்கையை சார்ந்தே வாழ்ந்து வருகின்றான். எனவேதான் இயற்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நம் முன்னோர்கள் அவற்றை தெய்வமாக வழிபட்டனர். இயற்கைக்கு மாறாக அதிகரித்து வரும் நகரமயமாதல், தொழில்மயமாதல், மக்கள் தொகை பெருக்கம் போன்ற காரணங்களினால் மாசுபட்ட நீர்நிலைகள், வறண்ட நீர்நிலைகள் என இயற்கை வளங்கள் அருகி வருகின்றன. மணல் வளம் குறைந்ததால் நீரின் சுவையும் நாளுக்கு நாள் மாறி வருகின்றது. நீர்நிலைகளில் மணல் எடுத்தல், வனங்களில் மரங்களை வெட்டுதல், காடுகளை விளைநிலங்களாக ஆக்கிரமித்தல் போன்ற மனிதனின் நடவடிக்கையினால் இயற்கை வளங்களின் பரப்பளவு குறைந்து வருவது உண்மை. மனித உயிரினம் மட்டும் பெருகி வருகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பால் பிற விலங்கினங்கள், தாவர வகைகள் குறைந்தும் அருகியும் வருகின்றன. பல உயிரினங்கள் அவை இருப்பதற்கான அறிகுறிகளை கண்டறியும் முன்பே அழிந்துவிடும் அபாய நிலையில் இருப்பதை உணர முடிகின்றது. காடுகள் வெள்ளப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதுடன் மண் அரிப்பை தடுத்து நிறுத்தி சீதோஷ்ண நிலையை சமன் செய்கின்றன. பல்லுயிர் பெருக்கம் அழிந்து வருவதற்கு தட்ப வெப்பநிலை மாற்றம்தான் காரணம். அதிகரித்து வரும் வெப்பத்தால் உயிர் தாவரங்கள் அழியும் அபாயம் இருப்பதையும் மறப்பதில்லை. அதிகரித்துவிட்ட பிளாஸ்டிக் பயன்பாடு, இயற்கை பசான முறையிலிருந்து விலகிச் சென்றதன் விளைவு, நிலப்பயன்பாட்டின் மாற்றம், காற்றை மாசுபடுத்தும் எரிபொருட்கள், தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் வாயு கலந்த புகை, பெருமளவில் வெளியேற்றப்படும் கழிவு நீர் போன்றவை புவி மண்டலத்தை வெப்பமடைய செய்கின்றன. புவி வெப்பம் அதிகரித்தால் அதிக வெள்ளப்பெருக்கு, அதே நிலையில் கடும் வறட்சியையும் தருகின்றது. தட்பவெப்ப நிலையில் உருவான மாற்றத்தால் போதிய நீர்வளமின்றி நீர்வரத்து குறைந்து மிகவும் பாதிப்பை தருகின்றது. மழைவளம் குறைந்துவிட்டது. நதிகள் இன்றைய சூழலில் கழிவுகளை தாங்கும் பள்ளமாக மாறி வருவதுதான் வேதனையானது. பெருநகரங்களில் இயங்கும் பெரும்பாலான தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் நீர்நிலைகளில் கலப்பதனால் பிராணவாயு குறைந்து நீர்வாழ் உயிரினங்கள் பெருமளவு அழியும் சூழல் உள்ளது. நகர விரிவாக்கம், சாலை விரிவாக்கம் செயற்படுத்துவதனால் அந்த நகரங்களை அடுத்துள்ள கிராமங்களில் பெருமளவில் மரங்கள் வெட்டப்படுகின்றன. இதனால் மரங்களில் கூடு கட்டி வாழும் பறவை இனங்கள், நிழல்களில் ஒதுங்கும் விலங்கினங்கள் தங்க இடமின்றி அழிந்து போகின்றன. மரங்கள் குறைந்ததால் வெப்பம் அதிகரித்து உயிரினங்கள் அழிவை சந்தித்து வருகின்றன. இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டதால் இன்று அளவுக்கு அதிகமான வெப்பத்தை உணர்கின்றோம். இயற்கை வளங்கள் மனிதன் உயிர் வாழ பல அற்புதங்களை நமக்கு அளித்து வருகின்றன. நாம் சுவாசிப்பதற்கும் காற்றிலிருந்து நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான மூல பொருட்களை இயற்கை தருகின்றது. இயற்கை வளமிக்க பசுமையான சோலைகள், காடுகள், மரங்கள், உயிரினங்கள், புல்வெளிகள், விளைநிலங்கள், ஆறுகள், ஏன் ஏரிகள், கடலோர நீர்வளம் போன்ற மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்று. எனவே இயற்கை வளங்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை மட்டுமல்ல, பொறுப்பும் கூட. இயற்கை வளங்களின் அவசியம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவை அழிவதை தடுக்க அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இயற்கை வளத்தை பாதுகாப்போம், இயற்கையோடு சேர்ந்து வாழ்வோம்.